நம்மள நெறைய பேர் பகலெல்லாம் நல்லா இருப்போம். நைட்டு மட்டும் சளி பிடிச்ச மாதிரி இருக்கும். மூக்கடைக்கும், தும்மல் வரும். இது நெறைய பேர் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. சில பேருக்கு வந்து சளி பிடிச்சிருக்கும். சில பேருக்கு வந்து அலர்ஜிக்னால இந்த மாதிரி ரியாக்ஷன்ஸ் இருக்கும். நெறைய ரீசன்ஸ் இருக்கு. எனக்கு இந்த மாதிரி இருந்தப்ப இத நான் ட்ரை பண்ணேன். ரொம்ப நல்லா வொர்க் ஆச்சு. ஒன்றும் இல்லைங்க, நம்ம ஸ்டீம் பண்ணுவோம் இல்லையா, அதுதான் இது வந்து ஹெர்பல் ஸ்டீமு. தண்ணியில் கொஞ்சம் வேப்பிலை, வெத்தலை, துளசி, கீழாநெல்லி, தூதுவளை, கற்பூரவள்ளி, கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு குக்கர் மூடி போட்டு மேலே இந்த மாதிரி ஆவி வரும் இல்லையா, இதை நம்ம இன்ஹேல் பண்ணாலே சூப்பராக ரிலாக்ஸாக இருக்குது. நீங்கள் சாதாரணமாக ஹாட் வாட்டரில் ஸ்டீம் எடுத்தாலே போதும். ஆனால் இந்த ஹெர்பல் ஸ்டீம் இன்னுமே ரொம்ப நல்லா இருக்கு. நம்ம சேர்த்துருக்க ஹெர்ப்ஸ் கூட கோல்டு காஃபை சரி பண்ணக்கூடிய ஹெர்ப்ஸ் தான். உங்களுக்கு இந்த ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்க. நன்றி.